ஹாய் கைஸ், வெல்கம் பேக். இந்த வீடியோவில் நம்மளோட புறாக்களை பற்றின ஒரு சில அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போகிற ஒரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம வீடியோ ஒரு சிலர் பார்க்குறீங்க, பட் நம்ம வீடியோவில் யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளையும் கொடுப்பேன். கண்டிப்பாக வந்து ஏதாவது வீடியோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோவும் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். அதுக்கு முன்னாடி ஒரு சில புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் கூண்டில் வச்சுருந்தேன். லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை சொன்னோன்னே உங்களில் நிறைய பேருக்கு தோணியிருக்கும், இதைத்தான் நீ வந்து கண்டென்ட் இல்லாமல் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போ என்ன புதுசாக சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி நான் 2 வீடியோஸ் பண்ணியிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பண்ணது ரீசனுக்காக தான். இப்போ நான் வந்து கேஜில் போடல அப்படின்னா கண்டிப்பாக அந்த புறாக்கள் இறந்துருக்கும். ஒன்று இரை இல்லாமல் செத்துருக்கும், இல்லைனா பூனை கடிச்சிருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளாக ஒரு 2 வாரமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து புறாக்களை ஒழுங்காக கவனிக்க முடியல. கொஞ்சம் பர்சனல் வேலையாக நான் வெளியே போயிட்டேன். என்னால் புறாக்களை ஒழுங்காக பார்த்துக்கிற முடியல. காலையில் 6 மணிக்கு திறந்து விட்டுருவேன். 9 மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்ப்பேன். காலையில் இரை தண்ணி வச்சுட்டு போகிறத விட நைட்டு 9 மணிக்கு தான் வந்து நான் புறாக்களே பார்ப்பேன். அந்த மாதிரி டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கர்ணப்புறாவும் இறந்துருச்சு. நான் கேஜில் வச்சுருந்த புறாக்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி புறா வந்து பார்த்திங்கன்னா நான் புதுசாக வாங்கிட்டு வந்த புறா டேப்பில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு புறா வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் புறா. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம்பிகிட்ட ஓடிட்டு வந்துச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா நான் அதுக்கு வீடியோவும் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கர்ணப்புறா குஞ்சுகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறா வந்து கொத்திக்கிட்டே இருந்துச்சு. அதையும் அதோட ஜோடியும் கொண்டு வந்து கேஜில் போட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த 2 வாரம் கேப்பில் அது கொத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த குஞ்சுகள் இறந்துருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கொண்டப்புறாவுக்கு வந்து கண்ணோய் வந்துருந்தது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதையும் வந்து நான் கேஜில் வச்சுருந்தேன். இப்போ கண்ணோய் சரியாயிடுச்சு. நான் இப்போ புறாவை ரிலீஸ் பண்ணிட்டேன் வெளியே. புதுசாக வந்தவங்களுக்கு நான் எதை கொண்டப்புறான்னு சொல்கிறேன், எதை கர்ணப்புறான்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நீங்கள் பழைய வீடியோ பார்க்கலன்னா பழைய வீடியோஸை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோக்களை பார்த்துட்டு அதுக்கு கீழேயும் கமெண்ட் பண்ணுங்கள் அந்த வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கு கீழேயும் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. பழைய வீடியோஸில் உள்ள கமெண்ட்ஸில் நான் பார்த்தேன், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட புறா கர்ணமே அடிக்கலை, அதை ஏன் கர்ணப்புறான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. மேபி அது கர்ணப்புறா கிராஸாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியலை. ஆனால் இது வரைக்கும் கர்ணம் அடித்து நான் பார்த்ததில்லை. அது கடைசி வரைக்கும் நான் அடித்து பார்த்ததே இல்லை. நான் எதனால் கர்ணப்புறா அப்படின்னு சொல்கிறேன்டா, நான் வாங்கிட்டு வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே கர்ணப்புறான்னு சொல்லி ரெகுலராக என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு அது கர்ணப்புறா தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வேறு பேர் மாற்றி சொன்னேன்டா நிறைய பேருக்கு அது அந்த புறாவை தான் நான் சொல்கிறேன் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் ஆகும். ஸோ அதனால தான் நான் இப்போ வரைக்கும் அந்த கர்ணப்புறான்டே சொல்லிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஓகே. இந்த வீடியோவில் என் கர்ணப்புறா கொஞ்சம் காட்டல, மயில்புறாவை காட்டல, கன்னியாஸ்திரியை காட்டல அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்காக தனிப்பட்ட வீடியோ ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சேரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஒவ்வொரு புறாவையும் நான் பிடிச்சி அதுக்கு நான் வந்து என்ன பேர் வச்சு கூப்பிட்றேன் அப்படின்றதையும் நான் ஒரு வீடியோவை போடுறேன். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு புறாக்கும் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு தெரில. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கூட நான் சொல்லியிருந்தேன், ஒரு புறா வந்து என்னோடய கர்ணப்புறா குஞ்சை கொத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை கூட இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். 2 புறா ஒன்றா நிற்கிது பார்த்தீங்களா, கருப்பும் இன்னொரு புறாவும். அந்த இன்னொரு புறா தான் கொத்திக்கிட்டே இருந்தது. அதுக்கு நான் பேர் கூட வைக்கல. கண்டிப்பாக நான் வந்து ஒவ்வொரு புறாவையும் கையில் பிடிச்சிட்டு நான் அதுக்கு என்ன பேர் வச்சுருக்கேன், அதை எப்படி கூப்பிட்றேன்றத இன்னொரு வீடியோவை பண்ணி போடுறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இதையே எத்தனை தடவை சொல்லுவீங்க கேட்டிங்கன்னா, நம்ம வந்து 1000 அப்படின்ற ஒரு மைல் ஸ்டோனை எட்டுறதுக்கு இன்னும் வந்து கம்மியான ஒரு மெம்பர்ஸ் தான் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம அந்த 1000 அப்படின்ற மைல் ஸ்டோனை எட்டலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.